மொரத்தோட்ட மகாவித்தியாலயம் பதுளை வலய கல்வி பணிமனையின் ஹாலியல கல்வி வலயத்துக்குட்பட்ட இந்த பாடசாலையில் 122 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இந்த சின்னஞ்சிறு மாணவர்கள் பல்வேறு குறைபாடுகளுக்கு மத்தியிலேயே கல்வி கற்கின்றனர். தமிழ், சிங்கள மாணவர்கள் எவ்வித பேதங்களுமின்றி எதிர்காலத்தை வெற்றி கொள்வதற்காக கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் இந்த பாடசாலையில் நூலகம் ஒன்று இல்லாமை மிக பெரும் குறையாக காணப்பட்டது. இந்த குறைபாட்டை நிவர்த்திப்பதற்கு கம்மத் முன் வந்தது. பசான் தேவ்னி ஞாபகார்த்த அறக்கட்டளை இந்த திட்டத்திற்கான நிதியுதவியை வழங்க முன்வந்தது. மாணவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வண்ணம் இவர்களுக்கான நூலகம் இன்று கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆங்கில செய்தி பிரிவின் பணிப்பாளர் ரினாஸ் முகமது, அரசு அதிகாரிகள், மொரத்தோட்ட பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.